இன்று சிகரெட்டினால் உலகம் எவ்வாறு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. சிகரெட்டினால் ஏற்படும் சில அழிவுகள், நுரையீரல்களை தின்று மெல்ல மெல்ல கொள்ளும் சிகரெட் பற்றி ஒரு சில விஷயங்களை அறிவோம். சிகரெட் இது தலையிலிருந்து கால் வரை மனிதனுக்கு பிரச்சனைகள் உண்டு பண்ணுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், பிரெயினில் எடுத்துக்கிட்டோன்னா பிரைன் ஸ்ட்ரோக், வாயில் எடுத்துக்கிட்டோன்னா தொண்டை, நாக்கு, உதடு, குரல் வளை, இந்த எல்லா இடத்துலையுமே பிரச்சனை, ஈவன் கேன்சரை கூட உண்டு பண்ணும். நுரையீரல் எடுத்துக்கிட்டோம்னா கேன்சர், முக்கியமா பிராங்கோஜெனிக் கார்சினோமா அல்லது லங் கேன்சர்னு சொல்லுவாங்க. இது போக நுரையீரல்ல முக்கியமான பிரச்சனை சிஓபிடிமாங்க, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். ஆஸ்துமாவின் தாக்கத்தையும் அதிகப்படுத்தக்கூடியது நுரையீரல்ல. ஹார்ட்ல நிறைய பிரச்சனை உண்டு பண்ணும். ஹார்ட்ல கொரோனரி ஆர்டரி ஹார்ட் டிசீஸ் அப்படிங்கிற பிரச்சனையை உண்டு பண்ணும், அதாவது இருதய நோய் பிரச்சனையை அதிகப்படுத்தும். இது போக ஆண்களுக்கு மலட்டுத்தன்மையை உருவாக்கும். போன்ல இருக்க கால்சியத்தை குறைச்சி ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனை வரும். நிறைய பிரச்சனைகள் சிகரெட்னால வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் மக்கள் இதை இன்னைக்கு வரையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிகரெட்னால நுரையீரல்ல பாதிக்கப்படுற முக்கியமான பிரச்சனை சிஓபிடின்னு சொல்லுவாங்க. இந்த சிஓபிடி பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிஓபிடினா என்ன? சிஓபிடினா கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ், அதாவது நீண்ட அல்லது நீடித்த தடைப்படக்கூடிய நுரையீரல் நோய். நீண்ட அல்லது நீடித்த தடைப்படக்கூடிய நுரையீரல் நோய். இந்த சிஓபிடி எப்படி வருகிறது அப்படின்னா, நுரையீரல் எந்த மாதிரி வருது அப்படின்னா, நம்ம நுரையீரல்ங்கிறது இந்த பின்னால் இருக்குல்ல, இதான் நுரையீரல். இப்ப இந்த பக்கம் ஒரு நுரையீரல், அந்த பக்கம் ஒரு நுரையீரல். இந்த நுரையீரல் நடுவில் இருக்கிற டியூப் ரெண்டா பிரிஞ்சு அப்படியே கிளை கிளையா போகுது. இந்த இருக்குல்ல, இப்படி வருது. இது ஒரு கிளை, இது ஒரு கிளை. இந்த மாதிரி கிளைகளா வருது. இப்படியே கிளைகளா வந்து அது அப்படியே போய் இந்த இடத்துல முடியும். முடிகிற இடத்துல நல்லா முடிச்சா போய் திராட்சை கொத்து மாதிரி முடியும். இந்த திராட்சை கொத்து மாதிரி இருக்கிற அந்த பாட்டுக்கு பேர் ஆல்வியோலர் ஸ்டாக்னு பேரு, அல்லது ஆல்வியோலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆல்வியோலை என்ன பண்ணும், நுரையீரல்ல ஆல்வியோலை என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உடம்புக்கு தேவையான பிராணவாயுவை கொடுத்துட்டு இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளிடும். இந்த சிஓபிடியில என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, இந்த ஆல்வியோலோட உட்புற பகுதி சிதைந்து அதோட தன்மையை இழந்துரும். அதோட எலாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. அதோட சுருங்கி வரியும் தன்மையை இது இழந்துவிடும். இந்த எலாஸ்டிசிட்டி போயிடுச்சுன்னா அதோட சுருங்கி வரியும் தன்மை இழந்துரும். அப்ப ஆல்வியோலே அதோட ஃபங்க்ஷன் இழந்துரும். அதனால இந்த கேஸ் எக்ஸ்சேஞ்ச், ஆக்சிஜன் உள்ள கொடுக்கிறது, கார்பன் டை ஆக்சைடு வெளியே தள்ளுறது, இந்த கேஸ் எக்ஸ்சேஞ்ச் சரியா நடக்காது. நடக்கலன்னா என்ன, உடம்புக்கு பிராணவாயு சரியா கிடைக்காது. உடம்புக்கு பிராணவாயு ஆக்சிஜன் சரியா கிடைக்கலன்னா என்ன, அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஹார்ட்ல வரும், நுரையீரல்ல வரும், ஒன்னோட தொடர்புடையது. ரைட். இது இதுக்கு பேர் எம்ஃபைசீமான்னு பேரு, இந்த நாங்க பேர் சொன்ன பிரச்சனைக்கு. இது போக கிரானிக் பிராங்கைட்டிஸ் ஒன்று இருக்கு. இந்த கிரானிக் பிராங்கைட்டிஸ் என்ன அப்படின்னா, அந்த மூச்சு குழாயோட உட்புற பகுதி சிதைந்து சிதிலமடைந்து அதனால இறுகி இன்ஃப்ளேம் ஆகி உள்ள சளி அடைச்சு நபர்கள் மூச்சுட முடியாத மாதிரி காற்று குழாய் அடைச்சிருது. இதுக்கு பேர் கிரானிக் பிராங்கைட்டிஸ். இந்த பேஷன்ஸ் அடிக்கடி எலும்பிக்கிட்டும் சளி வெளியே வந்துட்டே இருக்கும். So COPD ஒன்னு கிரானிக் பிராங்கைட்டிஸ், அதர் ஒன் இஸ் எம்ஃபைசீமா. ரைட். இந்த COPD இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? இவங்களுக்கு அடிக்கடி இருமிக்கிட்டே இருப்பாங்க. இருமல் தொடர் இருமலா இருக்கும். இருமலோட சேர்ந்து சளி வரும். மூச்சு விட ரொம்ப சிரமப்படுவாங்க. மூச்சு விடும் போது விசில் போன்ற சத்தம் வரும். சாதாரணமா நடக்கிறது, படியேறது, சாதாரண நிகழ்வுகளுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. முன்னாடி நான் ஒரு கிலோமீட்டர் சர்வசாதாரண நடப்பேன், 2 கிலோமீட்டர் சர்வசாதாரண நடப்பேன். இப்ப என்னால 1/2 கிலோமீட்டர் கூட நடக்க முடியல, ஒரு 10 மீட்டர் கூட நடக்க முடியல. நடக்கும் போதே மூச்சு வாங்குது. சில நேரத்துல உங்களுக்கு உட்கார்ந்துட்டு இருந்தாலே மூச்சு வாங்கும். சாதாரணமா ஒரு சூட்கேஸை தூக்குறது, ஒரு குடத்தை தூக்குறது, வீட்டுல சின்ன சின்ன வேலை பார்க்கறது கூட இவங்களுக்கு மூச்சு வாங்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உதடுகளை குவித்துக் கொண்டு மூச்சு விடுவார்கள். இவங்க நுரையீரல் ஒரு கூடு மாதிரி ஆயிடும். உங்களுக்கு கை வலி, கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரிலாம் ஏற்படும். இது யாருக்கு ஏற்படுகிறது? இந்த சிஓபிடி மெயினா யாருக்கு ஏற்படுதுன்னா, மெயின் சிகரெட் ஸ்மோக்கர்ஸ். மோர் தென் 75% சிகரெட் ஸ்மோக்கர்ஸ் தான் இந்த சிஓபிடி வரும். மோர் தென் 75%. ரிமைனிங் காசஸ் என்ன இருக்கலாம் அப்படின்னா, இந்த ஸ்மோக்கிங் தவிர இந்த கிராமத்துல கறி அடுப்பு, விறகடுப்பு, இந்த மாதிரி அடுப்புலயே வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு
பிளஸ் வந்து இந்த பேக்கரியில அடுப்புலயே இருப்பாங்க, மர அடுப்பு இதெல்லாம் வேலை பார்க்கறவங்களுக்கு, செங்கல் சூளையில அந்த புகை சூழ்ந்த இடத்துலயே வேலை பார்க்கறவங்க, தொழிற்சாலைகள்ல புகை சூழ்ந்த இடத்துல இருப்பாங்க, புகை சூழ்ந்த இடங்கள்ல வசிப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. சரி, இதை எப்படி டயக்னோஸ் பண்ணலாம் அப்படின்னா, இவங்களோட ஃபர்ஸ்ட் கிளினிக்கலா அசஸ் பண்ணிட்டு, அதுக்கடுத்து வந்து இவங்களுக்கு வந்து பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட், நுரையீரல் திறனாய்வு சோதனைன்னு ஒன்று பண்ணி, இதுக்கும் ஆஸ்துமாவுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பார்த்து, இது ஆஸ்துமாவா அல்லது சிஓபிடியா டயக்னோஸ் பண்ணி, ஆஸ்துமானா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட், சிஓபிடினா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவங்களை ஓரளவு கொண்டு வரலாம். சிஓபிடிங்கிறது முற்றிலும் குணமாக்க முடியாது, ஆனால் தகுந்த ட்ரீட்மெண்ட், தகுந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் வச்சு இவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃபை கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து ஸ்மோக்கை விடணும், சிகரெட் குடிக்கிறத விடணும். அதுக்கு பிறகு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும். இதுலயே நல்லா இருக்கும். முக்கியமா சொல்ல வர விஷயம் அப்படின்னா, சிகரெட்டை விட்டாதான் இதுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை சரியாகும். இல்லைன்னா இந்த பிரச்சனை சரியே ஆகாது. சிகரெட்டுக்கு நீங்க என்னைக்கு சிகரெட் முனையில நீங்க தீய வைக்கிறீங்களோ அன்னைக்கே உங்க வாழ்க்கைக்கு நீங்க தீ வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு சிகரெட்டை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிகரெட்ல வந்து 4000 கெமிக்கல்ஸ் இருக்கும். 4000 கெமிக்கல்ஸ் இருக்கும். அதுல வந்து டொலியின், பியூட்டைன்ஸ், பொலோனியம், நிறைய அமோனியம், மீத்தேன், இந்த மாதிரி நிறைய டார், இந்த மாதிரி நிறைய இருக்கும். இந்த 4000 கெமிக்கல்ஸ் வந்து மோர் தென் 250 கெமிக்கல்ஸ் வந்து உடம்புக்கு ஸ்ட்ரைட்டா தீங்கு விளைவிப்பவை. மோர் தென் 50 கெமிக்கல்ஸ் வந்து டைரக்ட்லி ரெஸ்பான்சிபிள் ஃபார் கார்சினோஜன்ஸ், அதாவது கேன்சரையும் உண்டு பண்ணக்கூடியது, புற்றுநோயை உண்டு பண்ணக்கூடியது. சோ சிகரெட்னா என்ன, சிகரெட்னால என்ன பிரச்சனை வரும், அதனால வர்ற நோய் சிஓபிடினா என்ன, சிஓபிடியில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விழிப்புணர்வோட இருங்க. இதைத்தான் நான் சொல்றது. இந்த உலக புகையிலை இதனை எதிர்ப்பு நாளில் நாம் அனைவரும் உறுதியெடுத்துக் கொள்வது, புகைப்பிடிப்பதை விட வேண்டும், புகைப்பிடிப்போருக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.